जय राधा माधव जय कुंज बिहारी जय राधा माधव जय कुंज बिहारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी यशोदनन्दन व्रज जनरञ्जन यशोदनन्दन व्रज जनरञ्जन यमुनतीरवनचारी यमुनतीरवनचारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे हरे ஹரே கிருஷ்ணா. 18 நாட்களில் பகவத்கீதை கிளாஸ்ல இன்னைக்கு நம்ம 13வது நாள்ல இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கோடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். சோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயம் 13வது அத்தியாயம் க்ஷேத்ரஜ்ஞ விபாக யோகம் அப்படின்னு பாக்குறோம். இதுல வந்து மொத்தம் 35 ஸ்லோகங்கள் இருக்கின்றது. இயற்கை, அதனை அனுபவிப்பவர் மற்றும் அதனுடைய உணர்வு எப்படி அப்படின்றத நம்ம இந்த அத்தியாயத்துல பார்க்க போகின்றோம். ஸ்கிரீன் மாறுதுங்களா? பிரணத்தி தெரியுதுங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. பிரணத்தி தெரியுதுங்களா? வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓம் வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திராஞ்சிய ஞானானந்த ஷலாகயா சரூர் உத்மீதேன தஸ்மை குருவே நமக. ஓம் சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன ஊத்தலே ஸ்வரம் ரூப கதா மஸ்யம் ததாதி சவ பதாந்தகம் வந்தே அகம் ஸ்ரீ குரேகே ஸ்ரீ யுத பதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவம்ச ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சககன ரகுநாதன் விதம் தம் ச ஜீவம் சாத்வைதம் சாது தூதம் பரிஜ சரிதம் ஜன சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ணா பதான் சக கண லலிதா ஸ்ரீ விஷாகான் விதாம்ச ஸ்ரீ கிருஷ்ணா கருண சிந்து தீனபந்து ஜகத்பதே கோபேஷு கோபிகா காந்தா ராதா காந்தா நமஸ்துதே தப்த காஞ்சனா கௌரங்கி ராதே பிருந்தாவனேஸ்வரி விருஷபானு சுதே தேவி பிரணாமிய பரியே பாஞ்ச கல்பதாரு இங்க ரூப சிந்துப்ய ஏவச பதினாமாம் ஸ்ரீ கிருஷ்ணகந்து சேனந்து கோபனே கோபிகா காந்த ராதா காந்த நமஸ்துதே தப்த காஞ்சனா கௌராங்கி ராதே பிருந்தாவனேஸ்வரி விருஷபானு சிறுத்தே தேவி பிரணாமி ஹரி பிரியே பாஞ்ச கல்பதாரு ஸ்ரீப சிந்துபய ஏவச பதினாம் பாவனேஜோ வைஷ்ணவ நமோ நமக. சைத்தன்ய குரவே கௌர சந்திராய ராதிகாய ததாலய நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிரம்மண இதாய ச ஜெகத்பிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமக. நமோ பிரம்மண்ய தேவ கோ பிரம்நாஸ்ய ஹீதாய ச ஜகத் கதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமக. நமோ மகாவந்தாய கிருஷ்ணா பிரேம பிரதாய தே கிருஷ்ணாய கிருஷ்ண சைத்தன்ய நாம்னே
गौरविषयस् नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय ददाय कृष्णाय कृष्णभक्तदत्भक्ताय नमो नमः। नमः ओम कृष्णपदाय कृष्ण पृष्ठाय पूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामी श्री नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष सुगन्यवादी पाश्चात्य देशतारिणे जय कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद से अद्वैत गदाधार वासादि गौर भक्त वृंदे हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे राम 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 हरे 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 कृष्ण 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 हरे राम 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 हरे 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 कृष्ण माता जी ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ நேத்திக்கு நம்ம பார்த்த அத்தியாயம் 12வது அத்தியாயம். 12வது அத்தியாயத்தோட பெயர் யார் சொல்றீங்க? நேத்து பார்த்த பக்தி யோகம். ஹரே பக்தி கிருஷ்ண மாதாஜி. பக்தி யோகம் எத்தனை ஸ்லோகங்கள் பார்த்தோம் அதுல? 20 20 ஸ்லோகம். ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. So, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயம் 13வது அத்தியாயம். இதுல வந்து நமக்கு 35 ஸ்லோகங்கள் இருக்கு. க்ஷேத்ரஜ்ஞ விபாக யோகம் அப்படின்றது பாக்குறோம் இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன் வந்து திருப்பி 6 கேள்விகள் கேட்கின்றார் பகவான் கிட்ட. க்ஷேத்ர மற்றும் க்ஷேத்ரஜ்ஞன் அதோட ஞானத்தை எனக்கு விளக்குங்கள் அப்படின்னு கேட்கிறார். சோ அதை வந்து பகவான் வந்து விளக்குகின்றார். அறிவை பெறுவதற்கான செயல்முறைகள் என்ன? நம்ம ஏற்கனவே பார்த்தது மாதிரி 18 அத்தியாயங்கள் வந்து முதல் 6 அத்தியாயம் கர்ம யோகத்தை செயல்கள் எப்படி செய்யணும், எப்படி பகவான் இடத்துல போறதுன்னு பாக்குறோம். மத்தியில இருக்கக்கூடிய 6 அத்தியாயம் வந்து பாத்தீங்கன்னா பக்தி யோகத்தை நமக்கு வந்து சொல்லிச்சு. கடைசியாக இருக்கக்கூடிய 6 அத்தியாயம் பாத்தீங்கன்னா நமக்கு ஞான யோகத்தை, நம்ம இந்த தெளிவு பிறப்பதன் மூலமாக, இந்த அறிவின் மூலமாக நம்ம பகவானிடத்துல கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்றதுக்காக நம்ம இதை பாக்குறோம். சோ அறிவை பெறுவதற்கான செயல்முறைகள் என்ன? ஞானியம் அறிவின் பொருள், பிரகிருதி புருஷ மற்றும் இந்த யூனிவர்சல் பிரபஞ்சம் அதெல்லாம் பார்க்க போகின்றோம். சோ அறிவின் பார்வை இதெல்லாம் இன்னையோட அத்தியாயத்துல நம்ம பார்க்க போகின்றோம். யார் வாசிக்கிறீங்க பிரேயரோட ஃபர்ஸ்ட் ஸ்லோகம்? हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम श्री कृष्ण परमात्मने नमः. अदत्रयोदश अध्याय क्षेत्रजन्य योग. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. उणर्वोम. अर्जुन उवाच प्रकृतिं पुरुषं सैव क्षेत्रं क्षेत्रज्ञ चैतन्यं लेवस एतत् वेदितुम् इच्छामि ज्ञानं ज्ञेयं सकेशवा. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. செகண்ட் ஸ்லோகமும் வாசிச்சிருங்க. ஸ்கிரீன்ல தெரியுது பாருங்க செகண்ட் ஸ்லோகம். भगवान वास इदं शरीरं कौन्तेय क्षेत्रं यभितीयते एतत् यो वेतितं प्रभु क्षेत्रज्ञ इति तत्वेद. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. சோ ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல அர்ஜுனன் கேட்கிறார். அர்ஜுனன் கூறினான், எனதன்பு கிருஷ்ணரே, இயற்கை பிரகிருதி அனுபவிப்பவன், புருஷ கலம் க்ஷேத்திரம் கலத்தை அறிபவன், க்ஷேத்ரஜ்ஞன் அறிவு, ஞானம் அறியப்படும் பொருள், நேயம் ஆகியவற்றை பற்றி நான் தெரிந்து கொள்ள விரும்புகின்றேன் அப்படின்னு கேட்கிறார். அதற்கு பகவான் கிருஷ்ணர் என்ன சொல்றார்? புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், குந்தியின் மகனே, இந்த உடல் கலம் க்ஷேத்ர என்று அழைக்கப்படுகின்றது. இந்த உடலை யூஸ் பண்ணிதான் நம்ம வந்து அந்த ஆத்மா வந்து அனுபவிக்கின்றது. சோ இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னா கலம் என்று அழைக்கப்படுகின்றது, க்ஷேத்ர. இவ்வுடலை அறிபவன் கலத்தை அறிபவன், க்ஷேத்ரஜ்ஞன் என்று அழைக்கப்படுகின்றான். அதாவது அந்த நமக்கு உள்ளார இருக்கக்கூடிய அந்த ஆத்மா இந்த உடல் வேறு ஆத்மா வேறுன்ற அந்த ஞானத்தை பெறுகின்றது. சோ அதை தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா, அந்த ஆத்மாவுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா க்ஷேத்ரஜ்ஞன் என்று அழைக்கப்படுகின்றான் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு நிமிஷம். राम हरे राम. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. அடுத்தது வாசிங்க பிரபுஜி. மாதாஜி பிரபுஜி வாசிங்க 3வது ஸ்லோகம். क्षेत्रज्ञ साभिमाम इति सर्व क्षेत्रेश भारत क्षेत्र क्षेत्रज्ञोर ज्ञानम यत् तच् ज्ञानम मदम मम. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண.
சோ அடுத்ததுல என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, பரதகுல தோன்றலே நானும் எல்லா உடல்களிலும் அறிபவனாக உள்ளேன். அவரை பற்றி தெரிந்து கொள்வது இல்லையா? என்பதை புரிந்து கொள். உடலையும் அதனை அறிபவனையும் புரிந்து கொள்வதே ஞானம். என்ன யாரு அந்த உடலை பற்றி தெரிந்து கொள்வதையும் புரிந்து கொள்வதே ஞானம்ன்றாரு. அது அப்படின்னா என்ன? பரமாத்மா. ஆத்மாவாகப்பட்டது எனக்கு உள்ளார என்ன இருக்கோ அது மட்டும் தான் எனக்கு தெரியும். ஆனா பரமாத்மாவுக்கு மற்ற அனைத்து ஆத்மாக்களை பற்றின ஞானமும் இருக்கின்றது இல்லையா? அவரை பற்றி தெரிந்து கொள்வதே வந்து ஞானம் என்று அழைக்கப்படுகின்றது. இதுவே எனது அபிப்பிராயம் அப்படின்ட்டு கிருஷ்ணர் சொல்றார். சோ ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் இதுல பாத்தீங்கன்னா, பிரகிருத்தினா என்னன்னு கேட்கிறார். பிரகிருத்தினா என்ன? இந்த இயற்கை. இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கியது பகவான். இந்த ஜட இயற்கையில இருந்து நம்ம அனுபவிக்க ட்ரை பண்றோம். ஆனா உண்மையான புருஷர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான். புருஷ அப்படின்னாக்கா அனுபவிப்பவர். இந்த பிரகிருத்தியை அனுபவிப்பவர். அல்டிமேட்டா நம்ம நினைச்சுக்கிறோம் நம்ம தான். ஆக்சுவலா பகவான் ரிஷிகேஷர். புலன்களை கட்டுப்படுத்துபவர், அனுபவிப்பாளர். அவர் தான் வந்து உண்மையான அனுபவிப்பாளர். நம்மலாம் வந்து சூடோ பொய்யானவர்கள். க்ஷேத்ர அப்படின்னாக்கா இந்த உடல், ஷரீரம். க்ஷேத்ரஜன் அப்படின்னாக்கா இந்த ஆத்மா. இந்த ஆத்மா வேற, உடல் வேறன்ற நம்ம அந்த அறிவு இருக்கணும் நமக்கு. சோ க்ஷேத்ரஜன்னா இந்த உடலை அறிந்து கொள்பவன். எப்படி அறிந்து கொள்கின்றான்? இந்த உடல் வந்து மாற்றம் அடையக்கூடியது. உள்ளிருக்கக்கூடிய ஆத்மா மாற்றம் அடையாதது. அது க்ஷேத்ரஜன். ஞானம் என்ன அறிவு அப்படின்னாக்கா க்ஷேத்ர மற்றும் க்ஷேத்ரஜனை புரிந்து கொள்வது. இந்த உடலையும் அந்த உடலுக்குள்ளார இருக்கக்கூடிய ஆத்மாவையும் வந்து புரிந்து கொள்வது தான் வந்து ஞானம் அப்படின்னு பாக்குறோம். நேயம் நம்மளுடைய அறிவின் இலக்கு என்ன அப்படின்னாக்கா பரமாத்மா. சில இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய வந்து க்ஷேத்ரஜன்னாக்கா இந்த ஒரே தனிப்பட்ட உடலுக்கு மற்றும் ஆத்மா. ஆனா இதை நிறைய இதுக்கு வந்து மற்ற எல்லா ஆத்மாவையும் புரிந்து கொள்ளக்கூடியவன் பகவான் இல்லையா? சோ பரமாத்மாவை பற்றி புரிந்து கொள்வதும் வந்து பாத்தீங்கன்னா ஞானம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ நம்மளுடைய அறிவின் இலக்கு என்ன? பகவான் பரமாத்மாவை எப்படி அடைவது அப்படின்றதுதான். 5வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. சீக்கிரம் வாசிச்சிருங்க ப்ளீஸ். ஸ்கிரீன் தெரியுதா? தெரியுது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. ருஜிபிர் பகிதா கீதம் சந்தோபிர் விவிதைக பிருதக் பிரக்ம சூத்ர பதை சைவ கேதுமத் பிர் வினிசிதைக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. செயல்களின் களம் மற்றும் செயல்களை அறிபவனை பற்றிய அறிவு பற்பல முனிவர்களினால் பல்வேறு வேத நூல்களில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. செயல்களோட களம் என்ன? இந்த உடல். இந்த உடலை யூஸ் பண்ணி தான் என்னுடைய கர்மா இருக்கு, என்னுடைய செயல்கள் இருக்கு. சோ இந்த களம் இதுதான் வந்து உடல். மற்றும் செயல்களை அறிபவனை பற்றிய அறிவு. அந்த செயல்களை அறிபவன் யாரு? உள்ள இருக்கக்கூடிய ஆத்மா. அல்டிமேட்டா பாத்தீங்கன்னா நம்ம 2வது அத்தியாயம் சாங்கிய யோகத்தில் பார்த்தோம் இல்லையா? சோ அத வந்து நிறைய முனிவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவர்களோட நூல்கள்ல விரிவாக விளக்கம் கொடுத்திருக்காங்க. குறிப்பாக வேதாந்த சூத்திரத்தின் பதங்களில் காரணம் மற்றும் விளைவுகளுடன் இவை மிகவும் நுணுக்கமாக விளக்கப்பட்டுள்ளது. அர்ஜுனன் கேட்ட அந்த 6 கேள்விக்கு வந்து பாத்தீங்கன்னா பகவான் வந்து இங்க ஆன்சர் பண்றாங்க. சோ இது எப்படின்னு பாத்தீங்கன்னா அன்னமயனா என்ன? இந்த புலன்களை திருப்திப்படுத்துவதற்காக நாம் செய்யக்கூடிய காரியங்கள், அது அன்னமயா. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பிராணமயா. பிராணமயா என்ன? சோ இந்த உடலோட செயல்களை வந்து சஸ்டெயின் பண்றதுக்கு, செயல்களை வந்து கண்டினியூ பண்றதற்காக நாம வந்து நம்ம உடல் ஜட ரிலேட்டடான இந்த ஜட உடல் ரிலேட்டடான கடமைகளை செய்கின்றோமே, அது பிராணமயா. ஞானமயான்ற என்னது? உடல் வேறு, உடலுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆத்மா வேறு என்ற ஞானத்தை வளர்த்து கொண்டு நம்மளுடைய அந்த சாங்கிய யோகம், ஆத்மாவை பற்றின அறிவை வளர்த்துக் கொள்வது ஞானமயான்னு பாக்குறோம், அல்லது மனோமயா. அதையும் தாண்டி உயர்ந்த பக்குவம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா விஞ்ஞானமயா. ஏதாவது விஞ்ஞானமயா? இந்த ஆத்மாவிற்கும் பரமாத்மாவிற்கும் உள்ள செயல். நேத்து நம்ம பார்த்தோம் இல்லையா? நாலேஜ் அண்ட் ரியலைசேஷன். அவரை பற்றி தெரிந்து கொள்வது, அதை எப்படி நம்ம பிராக்டிக்கலா எடுத்து செல்வது, அது வந்து விஞ்ஞானமயா அப்படின்றத பார்க்கலாம். சோ அந்த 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 நிலைக்கு நம்ம போகும்போது பாத்தீங்கன்னா எட்டர்னல் பிளிஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய இந்த ஆனந்தமயா, பகவானை அடைவது பாத்தீங்கன்னா ஆனந்தமயா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இந்த டிஃபரெண்ட் ஸ்டெப்ஸ்ல வந்து நம்ம வந்து இந்த அத்தியாயத்துல வந்து நம்ம பார்க்கின்றோம். 6வது 7வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. 6-7. हरे कृष्ण माताजी. महाभूतान् यकंगारो बुद्धिरव्यक्तम् एव च इन्द्रियाणि तशैकं च पञ्चचेन्द्रिय कोसरा इच्छा द्वेषः सुखं दुःखं संकादसेदना त्रिदि
ஏகக்ஷேத்ரம் சமாசேன ச விகாரம் உதாகிருதம். ஹரே கிருஷ்ண ஹரே மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பஞ்சபூதம், அகங்காரம், புத்தி, அவ்யக்தம், 10 புலன்கள், மனம், 5 புலன் பொருட்கள், விருப்பு வெறுப்பு, இன்பம் துன்பம், உயிரின் அறிகுறிகள், திட நம்பிக்கை, இவையெல்லாம் சுருக்கமாக செயல்களின் களம் மற்றும் அதன் மாறுபாடுகள் என்று கருதப்படுகின்றன. சோ இங்க பாத்தீங்கன்னா பகவான் சொல்லுவார் 23 மூலக்கூறுகளால் ஆக்கப்பட்டது இந்த உடல் அப்படின்னு சொல்லுவார். சோ இங்க பாத்தீங்கன்னா பஞ்சபூதம், அகங்காரம், புத்தி, அவ்யக்தம், 10 புலன்கள், இந்த இந்த இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா செயல்களோட களம். இந்த உடலோட இந்த உடல் தான் வந்து இதனால ஆக்கப்பட்டிருக்கின்றது அப்படின்றத பார்க்கலாம். மற்றும் அதன் மாறுபாடுகள் என்று கருதப்படுகின்றன. இது வந்து வேரி ஆகும் ஒரு டைமுக்கும் இன்னொரு டைமுக்கும். 8 முதல் 12 ஸ்லோகம், 4 ஸ்லோகங்கள் வாசிக்கணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபுஜி வாசிங்க 8வது ஸ்லோகத்துல இருந்து 12வது ஸ்லோகம் வரைக்கும். ஆணித்தவும் அதம் பித்வம் அனைத்தும் அகம்ஷ சுகாந்திர் அஜர்வம் அஜர்யோஷ பாஷணம் சௌஷலம் ஷதரயம் ஆத்ம வினிகிரஹ இந்திரியார் தேச வைராக்கியம் அனங்கார ஏவச ஜன்மருத்திய மிருத்யு ஜரா வியாதி வியாதி துக தோஷ தர்ஷனம் அஸ்திகர் அசக்திர் அனபிஷ்வங்க புத்திரதார கிருபாதி ஸ்ரீ நித்யம் சமசித்தவம் இஷ்டோ வச்சி மயி ஷனன்ய யோகன பக்திர் அவ்யப் விசாரணி விவிக்த தேச விக்வம் அரதிர் ஜன சம்ஷதி அத்தியாத்ம ஞான நித்தியத்துவம் தத்தர்வ ஞானார்த்த தர்ஷனம் எதச் ஞானம் இதி பிரயோக்தம் அஜ்ஞானம் யத் அதோ அந்யதா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. இப்ப ஞானம் என்பது என்ன அப்படின்றத வந்து பகவான் சொல்றார். எது ஞானம்? அடக்கமாக இருப்பது, கர்வம் அல்லாது இருக்குது. ஏன்னா நமக்கு அந்த உண்மையான இது தெரியும் இல்லையா? நான் ஒரு ஆத்மா, பகவான் கிட்ட இருந்து வந்த ஒரு துகள். அப்ப அங்க எங்க இருந்து கர்வம் வரும் இல்லையா? அந்த அறிவு இருக்கிறது. அதனால நம்ம வந்து கர்வம் இருக்காது. அததான் அவர் வந்து ஞானம் சொல்றார். அடக்கம், கர்வமின்மை, அஹிம்சை. எப்படி அஹிம்சை வந்து இதாகும்? நம்ம இந்த புலால் உண்வதை தவிர்க்கிறது. ஏன்னா நம்ம பகவான் சொல்லியிருக்கார் கிருஷ்ணர், நான் உயிருள்ள உயிரற்ற அசையும் அசைவற்ற எல்லாத்துக்குள்ளேயும் வந்து பரபிரமமாக இருக்கின்றேன் வந்து பகவான் சொல்லியிருக்கார். சோ அப்ப நமக்கு வந்து இன்னொரு உயிரை வந்து கொல்றதுக்கு உண்டான அந்த இச்சை வந்து இருக்காது. அஹிம்சை, பொறுமை, எளிமை, அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல், தூய்மை என்பது அகத்தூய்மை புறத்தூய்மை இரண்டையும் குறிக்கும். தளராமை, எப்பொழுதும் வந்து நம்ம பார்த்திருக்கோம், பக்தன் வந்து பாத்தீங்கன்னா நிலையான உறுதியோடு, தளராமை, சுய கட்டுப்பாடு, புலனுகர்ச்சி பொருட்களை துரத்தல், அது வேணும் அது வேணும், மனசு எங்கெல்லாம் போகுதோ, நம்மளுடைய புலன்கள் எங்க போகுதோ அங்கெல்லாம் மனம் போறது, அதை கட்டுப்படுத்தி வச்சிருக்கணும். புலனுகர்ச்சி பொருட்களை துரத்தல், பொய் அகங்காரம் இல்லாதிருத்தல், தான்ற அந்த கர்வம் இல்லாம இருக்கிறது, பிறப்பு இறப்பு முதுமை நோய் ஆகியவற்றின் துன்பத்தினை கவனித்தல். நம்ம பார்த்திருக்கோம், நம்ம இந்த ஜட உலகில வந்து இந்த 4 கஷ்டங்கள்ல இருந்து நம்ம விடுபடவே முடியாது, யாருமே தப்பிக்க முடியாது. எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனாக இருக்கட்டும், இல்ல இது வந்து எல்லா வர்ணங்களும் எல்லா ஆசிரமத்திற்கும் உகந்த ஒன்று, பிறப்பு இறப்பு முதுமை நோய். இந்த துன்பத்துல வந்து பாத்தீங்கன்னா இதையெல்லாம் வந்து அதை கடந்து போய் விடுவார்கள். அது ஆகியவற்றின் துன்பத்தினை கவனித்தல், குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தத்திலிருந்து விடுபட்டு இருத்தல். ஏன்னா அதுதான் வந்து நம்ம வந்து பகவானுடைய அந்த எட்டர்னல் சோல். அப்ப நம்ம திருப்பி வந்து அவர்கிட்ட போகணுன்ற அந்த ஞானம் இருக்கும்போது இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொய்யான ஒன்று, மாயை அப்படின்றத நமக்கு வந்து நல்ல மனதுல பதிந்திருக்கும். அதனால இந்த குழந்தை, மனைவி, வீடு மற்றும் இதர பந்தத்திலிருந்து விடுபட்டு இருக்கிறது வந்து ஞானம். விருப்பு வெறுப்புகளில் சமநிலை, எல்லாத்தையும் ஒரே மாதிரி எடுத்துக்கொண்டு போவது. என் மீதான நித்தியமான கலங்கமற்ற பக்தி, தனிமையான இடங்களில் வாழ விரும்புதல், பொதுமக்களிடமிருந்து விலகி இருத்தல். ஏன் அப்படின்னா
அப்படின்னாக்கா ஜடமாசுக்கள் நிறைந்து இருக்கின்றது எல்லாமே. சோ பக்தர்களோட சங்கம் வேணும், ஆனா அபக்தர்களோட சங்கம் இருக்கக்கூடாது. ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்றல், பரம சத்தியத்தை அறிவதற்கான தத்துவ ஆய்வு, இவை அனைத்தையும் நான் ஞானமாக அறிவிக்கின்றேன். இவற்றை தவிர மற்றவை அனைத்தும் அறியாமையே ஆகும். சோ அவர் கேள்வி கேட்டார் இல்லையா, க்ஷேத்ரன்னா என்னன்னு சொல்லிட்டாரு, க்ஷேத்ரஜ்ஞன்னா யாருன்னு சொல்லிட்டாரு. அடுத்து வந்து ஞானம்னா என்னன்னு கேட்கிறாரு. அதற்குண்டான பதிலை பகவான் இங்க கொடுத்திருக்காரு இல்லையா. அடுத்த ஸ்லோகம் பார்க்கலாம். 13 மாதாஜி பிரபுஜி 13. ஹரே கிருஷ்ணா. हरे माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. ज्ञेयं यद्दत् ब्रवशामि यज्ञात् वामृदम् अश्नुते अनादिमद्भरं भरत्म न सद्दन्नासत् उच्यते। ஹரே கிருஷ்ண हरे மாதாஜி. தற்போது எதை அறிவதால் நீ அமிர்தத்தை சுவைப்பாயோ அந்த அறியப்படும் பொருளை நான் உனக்கு விளக்குகின்றேன். எது அறியப்படும் பொருள்? பரம இலக்கு, நம்மளுடைய இந்த வாழ்வோட பரம இலக்கு இல்லையா. சோ பகவானை பற்றின ஞானமே வந்து பாத்தீங்கன்னா அறியப்படும் பொருள். எதற்காக இந்த பிறப்பெடுத்திருக்கின்றோம், இந்த களம் எதற்கு கிடைத்திருக்கு அப்படின்னாக்கா அந்த பொருளை அறிவதற்காகத்தான். ஆரம்பம் இல்லாததும் எனக்கு கீழ்ப்பட்டதும் பிரம்மன் ஆத்மா என்று அழைக்கப்படுவதுமான இது ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகின்றது பரபிரம்மம். சோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா பகவான் 3 ரூபத்துல இருக்கின்றார். ஆனா பரம புருஷர் உயர்ந்த சக்தி எதுன்னு பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர். அவர்கிட்ட இருந்து வந்ததுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த குவாலிட்டிஸ் பார்க்கும்போது கிருஷ்ணர் கிட்ட வந்து 100% நம்மளுடைய விஷ்ணு பகவான் கிட்ட வந்து 96% இருக்குன்னு பாக்குறோம். அவர் தான் வந்து இந்த 3 ரூபத்துல இருக்கின்றார் இல்லையா. சோ அவருக்கு இது வந்து அந்த பரமாத்மா பகவானுக்கு கீழ்ப்பட்டது. அத வந்து நம்ம சில சமயம் பிரம்மன், ஆத்மா, பரபிரம்மன் என்றெல்லாம் அழைப்பது உண்டு. சோ ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு இது விளங்குகின்றது அப்படின்னு சொல்றார். 15வது ஸ்லோகம் மாதாஜி. हरि ओम माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. सर्वेन्द्रिय गुणापासं सर्वेन्द्रिय विवर्जितं असक्तं सर्व पृच्छैव निर्गुणं गुण போக்ருத்ச. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் பரமாத்மாவே. நம்ம நினைச்சுக்கிறோம் நமக்குள்ளார நான் தான் பண்றேன்னு சொல்லிட்டு, ஆனா அதற்கு உண்டான சாங்ஷனிங் அத்தாரிட்டி யார் கொடுக்குறாரு அப்படின்னாக்கா பரமாத்மா. ஆனா அதோட பலன்களை நம்ம பற்றற்று செய்யும் போது பகவானுக்கு வந்து நம்ம சமர்ப்பிக்கும் போது பகவானே நம்மளுடைய லைஃப் லீட் பண்றாரு. ஆனா நான் பண்றேன் நம்ம நினைக்கும் போது அதற்கு உண்டான கர்ம பந்தத்துல வந்து நம்ம ஈடுபடுத்தப்படுகின்றோம்ன்றத பார்க்கலாம். சோ அவரே எல்லா உயிர்வாழிகளையும் பராமரிப்பவர், இருப்பினும் அவர் பற்றற்றவராக இருக்கின்றார். அவர் இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். அதே சமயத்தில் ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் அவரே எஜமானவர். ஏன்னா அவர் தான் வந்து உருவாக்கினார் சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். சோ இந்த குணங்கள் வந்து பகவானை வந்து கட்டுப்படுத்தாது. நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், அவர் பொறாமையற்றவர், அவருக்கு வந்து அந்த பார்ஷியாலிட்டி கிடையாது. அசுரர்களுக்கும் வந்து முக்தி கொடுக்கின்றார், தேவர்களுக்கும் முக்தி கொடுக்கின்றார் பார்க்கலாம். சோ பகவான் இந்த முக்குணங்களுக்கும் அப்பாற்பட்டவர். சுத்த சத்துவ குணம், விஷ்ணு குணம் அப்படின்னு சொல்றோம், விஷ்ணு தத்துவம். சோ அவர் வந்து பாத்தீங்கன்னா ஹீஸ் எட்டர்னல். அவர் வந்து இதுக்குள்ளெல்லாம் வந்து கட்டுப்படுத்த முடியாது அப்படின்றத பார்க்கலாம். 16வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. அகிர்வந்தஸ்ஸ பூதானாம் அசரம் சரம் ஏவச சுஷ்மத்வாத் தத் அவிக்ஞேயம் தூரஸ்தகம் சாந்திகே சதத். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பரம உண்மை எல்லா உயிர்வாழிகளின் உள்ளும் புறமும் உள்ளார். ஏற்கனவே பரமாத்மாவாக நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டார். அசைவன மற்றும் அசையாதவற்றிலும் உள்ளார் பரபிரம்மம். அவர் சூட்சுமமானவர். சூட்சுமம்னா என்ன? நமக்கு கண்ணுக்கு தெரியாது. சூட்சுமமானவர் என்பதால் ஜடப்புலன்களின் வலிமையால் காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்பட்டவர். இது நாள் வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சிருக்காது இல்லையா. நம்மளுடைய ஞானம் வந்து வேற மாதிரி இருந்துச்சு. ஆனா எப்ப நம்ம பகவத்கீதை படிக்க ஆரம்பிக்கின்றோமோ, பகவத்கீதை நிறைய தடவை படிச்சிருப்போம், அப்ப கூட இவ்வளவு அண்டர்ஸ்டாண்டிங் நமக்கு இருந்திருக்காது. ஆனா இப்ப நம்ம அந்த கிளாஸ்ல இது பண்ணும்போது பாத்தீங்கன்னா இப்பதான் வந்து ரியலா ஒழுங்கா நம்ம படிக்கிறோம், புரிந்து கொள்ள ட்ரை பண்றோம்ன்றத பார்க்கலாம். சோ பகவான் பாத்தீங்கன்னா ரொம்ப சூட்சுமமானவர். நம்ம இந்த புலன்கள் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து டிஃபெக்டிவ், இம்பர்ஃபெக்ட் புலன்கள். அதனால ஜட புலன்களின் வலிமையால் அவரை வந்து காண்பதற்கும் முடியாது, அவரை பற்றி அறிந்து கொள்வதும் வந்து அப்பாற்பட்டவர்.
மிக மிக தொலைவில் இருப்பினும் அவர் அனைவரின் அருகிலும் உள்ளார். அதை எப்படி புரிந்து கொள்வது? பகவான் வந்து பாத்தீங்கன்னா வாமன அவதாரத்துல 3 உலகங்களுமே அளந்துட்டாருன்னு பார்க்கிறோம். சின்னதாவும் இருக்காரு, அதே சமயத்துல பெரிய பெரிய ரூபத்திலும் இருக்காருன்னு பார்க்கிறோம். நம்ம வந்து நரசிம்மாத்துல வந்து பாக்குறோம், எத்தோ எத்தோ யாமி தத்தோ நரசிம்மா அப்படின்ட்டு. சோ பகவான் ரொம்ப தூரத்துல இருந்தாலும் மிகவும் அருகிலும் இருக்கின்றார் அப்படின்றத பார்க்கலாம். சோ பரபிரம்மமாக பரமாத்மாவாக பகவான் எல்லா இடத்துலயும் வந்து உள்ளும் புறமும் உயிருள்ள உயிரற்ற அசையும் அசைவற்ற எல்லாத்துக்குள்ளயும் பகவான் இருக்கின்றதை பார்க்கலாம். 18வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. 18. ज्योतिषामभिदज्योतिस् तमस परमुच्यते ज्ञानं ज्ञेयं ज्ञानगम्यं हृदि सर्वस्य विष्टिदं. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரகாசிக்கும் பொருட்கள் எல்லாவற்றிற்கும் மூலம் அவரே. அவர் ஜடத்தின் இருட்டிற்கு அப்பாற்பட்டவராக தோன்றாதவராகவும் உள்ளார். அவரே அறிவாகவும் அவரே அறியப்படும் பொருளாகவும் அவரே அறிவின் இலக்காகவும் உள்ளார். அவர் ஒவ்வொருவருடைய இருதயத்திலும் வீற்றுள்ளார். எல்லாத்தையும் சொல்லிட்டார். அவர்தான் அறிவு. அவரை பற்றி தெரிந்து கொள்வதுதான் அறிவு. அவரை அடைவதுதான் நம்முடைய அறிவின் இலக்கு அப்படின்றத வந்து இங்க கிளியரா பகவான் சொல்லியிருக்கார். 19வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. இது சேத்ரம் ததா ஞானம் சமசதஹ மத் பக்த ஏதத் விஞ்ஞான மத் பாவயோ வதத்யதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இவ்வாறாக செயல்களின் களம் எது? அது உடல் அல்லது கஷேத்திர. அறிவு ஞானம் என்ன அறிவு? அவர் அந்த நமக்கு இத்தனை குவாலிட்டிஸ் கொடுத்தாரு இல்லையா? பொறுமை, அடக்கம், ஆன்மீக குருவை அணுகுதல், அதெல்லாம் அறிவு. அறியப்படும் பொருள் யாரு? பகவான். நேயம் ஆகியவை சுருக்கமாக என்னால் விவரிக்கப்பட்டன. எனது பக்தர்கள் மட்டுமே இவற்றை முழுமையாக புரிந்து கொண்டு எனது இயற்கையை அடைய முடியும். அவர் ஏற்கனவே சொல்லியிருக்கார், தேவர்கள் முனிவர்கள் ஞானிகளுக்கும் கூட அறிவதற்கு அப்பாற்பட்டவன் நான். உண்மையாலுமே என்னோட பக்தனால மட்டும்தான் என்னை புரிந்து கொள்ள முடியும். அர்ஜுனன் சொல்லிட்டார், அப்பா சாமி உன்னால மட்டும்தான்ப்பா புரிஞ்சுக்க முடியும்னு சொல்லியிருக்கார். சோ இங்க அவர் என்ன சொல்றாருனாக்கா, பக்தர்கள் மட்டுமே இவற்றை முழுமையாக புரிந்து கொண்டு அவருடைய இயற்கையான கோலோக விருந்தாவனத்தை அடைய முடியும் அப்படின்றத திருப்பி ப்ராமிஸ் பண்றார் கிருஷ்ணர். பக்தர்களால மட்டுமே அது முடியும் என்று. 20வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. சீக்கிரம் வாசிருங்க. பிரகிருதிம் புருஷம் சைவ வித்யாதி உபாஷதி விகாராம்ச்ச குணாம் சைவ வித்தி பிரகிருதி சம்பவான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜட இயற்கையும் உயிர்வாழிகளும் ஆரம்பமற்றவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். திருப்பி சொல்றார், நம்மளுடைய இந்த இது நம்ம இறந்து போயிட்டோம் அப்படின்னாக்கா இந்த உடல் தான் வந்து இறந்து போகின்றது. அந்த ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா அழிவற்றது, எட்டர்னல். அதற்கு வந்து இன்னொரு அதனுடைய குணங்களுக்கு ஏற்றார் போல இறக்கும் தருவாயில என்ன மோட்ல இருக்கோ அதுக்கு ஏற்றார் மாதிரி ஒரு உடல் வாகு கிடைக்கும். சோ இந்த பிரகிருதியும் வந்து பாத்தீங்கன்னா நிலையானது. நம்ம பகவத்கீதை ஸ்டார்ட் பண்ணும் போதே நம்ம பார்த்தோம் இல்லையா, 5 விஷயங்களை பற்றி தான் பகவத்கீதையில நம்ம திரும்ப திரும்ப படிக்க போறோம். என்னது? ஆத்மா, பரமாத்மா, பிரகிருதி, காலம், கர்மா. ஆத்மா நம்ம பற்றின நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளார இருக்கக்கூடிய ஆத்மாவையும், பரமாத்மா பகவான் கிட்ட இருந்து நம்ம வந்த துகள், அவர் எப்படி எட்டர்னல், அதாவது எப்பவுமே ஆரம்பம் முடிவு இல்லாதவராக இருக்கின்றாரோ அது போல நம்மளும் அப்படித்தான் இருக்கின்றோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பிரகிருதி, இந்த இயற்கையை வந்து பார்த்தோம். காலம் என்பது பாத்தீங்கன்னா அதை நம்மளால மாற்ற முடியாது, நிறுத்த முடியாது. சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே கிடையாது. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிலையான ஒன்று, அதை வந்து நம்ம மாத்த முடியாது. ஆனா கர்மா நம்மளுடைய செயல்களை வந்து எப்ப நமக்கு ஞானம் கிடைக்கின்றதோ, நம்ம இது தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம சாண்டிங் ஸ்டார்ட் பண்றோம், அதுக்கப்புறம் வந்து நம்ம பிரேயர் ஸ்டார்ட் பண்றோம், மங்களார்த்தி அட்டன் பண்றோம், வீட்லயே வந்து துளசிமா வச்சு பரிக்கிரமம் பண்றோம். நம்ம துளசிமாவை சுத்தி வரும்போது பாத்தீங்கன்னா எத்தனையோ ஜென்மங்கள்ல செய்த பாவங்கள் வந்து குறையுதுன்னு சொல்லிட்டு அந்த
ஞானம் கிடைக்கும் போது நம்ம அதை பிராக்டிஸ் பண்றோம் இல்லையா? சோ நம்ம கர்ம விளைகள் கர்மாவை வந்து பாத்தீங்கன்னா மாற்றி அமைக்க முடியும்ன்றத பாக்குறோம். சோ பகவத்கீதையில ஆத்மா, பரமாத்மா, பிரகிருதி, காலம், கர்மா இந்த 4 விஷயங்களை தவிர்த்து கர்மாவை வந்து நம்மளால மாற்றி அமைக்க முடியும். அது நிலையற்றது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சோ இங்க வந்து பகவான் அதை தான் சொல்றார். ஜட இயற்கையும் உயிர்வாழிகளும் ஆரம்பமற்றவை என்பதை புரிந்து கொள். எப்படி வந்து அவர் வந்து சுவாசம் எடுக்கும் போது அந்த வேதங்கள் வருகின்றதோ அது போல நம்மளும் வந்து அவர்கிட்ட இருந்து வந்தோம், திருப்பி அவருக்குள்ளாரே வந்து நம்ம அடங்குறோம் அப்படின்றத பார்க்கணும். அவர்களது மாற்றங்களும் ஜடத்தின் குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருட்களே. அவர்களது மாற்றங்கள் நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு இதுல வந்து குழந்தையா இருக்கிற உடல் அடுத்ததுல இருக்க மாட்டேங்குது, அப்படியே நம்ம மாறிக்கொண்டே வருகின்றோம். அப்புறம் நம்மளுடைய ஜடத்தின் குணங்கள் என்ன குணங்கள்? 3 குணங்கள், சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். எல்லாத்தையும் ரொம்ப கிளிம்ஸா கிறிஸ்பியா நம்ம செகண்ட் அத்தியாயத்திலே பார்த்துட்டோம். சோ இனி இந்த 6 அத்தியாயத்துல ரொம்ப டீட்டெயிலா நம்ம பார்க்க போறோம். சோ இதெல்லாம் வந்து எதுன்னு பாத்தீங்கன்னா ஜட இயற்கையோட உற்பத்தி பொருட்கள் அப்படின்றத நம்ம வந்து பகவான் சொல்றார். 21வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. कार्य कारण कर्तृत्वे हेतु प्रवृत्तिम् उच्यते पुरुष सुखदुःखानां भोक्तृत्वे हेतु उच्यते. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கையே காரணமாக கூறப்படுகின்றது. இருப்பினும் இவ்வுலகின் பல்வேறு இன்ப துன்பங்களுக்கு உயிர் வாழியே காரணமாக கூறப்படுகின்றது. சோ நம்ம என்ன செயல்கள் செய்தாலும் சரி அதோட அந்த செயலோட விளைவுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த இயற்கை தான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இவ்வுலகின் பல்வேறு இன்ப துன்பங்களுக்கு உயிர் நான் தான் என்னுடைய கர்மாவோட நான் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறோம் அப்படின்னாக்கா நான் ஏற்கனவே செய்த கர்ம பலனோட பலனாதான் நான் இப்ப வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். இல்ல நான் ஏன் இப்படி நல்லா இருக்குன்னா என்னோட முன்ஜென்ம இதோட இது வந்து நான் பாத்தீங்கன்னா நல்லா இருக்கேன் அப்படின்றத பாக்கலாம். சோ அல்டிமேட்டா ஒவ்வொருத்தவங்களுடைய கஷ்டத்துக்கு யாரு காரணம்னா நம்மளே தான் நம்மளுடைய கர்மத்திற்கு காரணம். சொல்லலாம் நான் நல்ல பக்தி பண்றேன் ஆனா எனக்கு வந்து நிறைய கஷ்டங்கள் வந்துட்டு இருக்கு, ஒரு சிலர் வந்து அவ்வளவு அநியாயங்கள் பண்றாங்க, அவங்க எல்லாம் நல்லாதான் இருக்காங்க, அது பாக்குறதுக்கு அப்படித்தான் இருக்கும். எவன் ஒருவன் சாஸ்திரத்துல சொல்லப்பட்ட விதிகளை ஃபாலோ பண்ணாம தான் தோன்றித்தனமாக இந்த இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தர்மதேவர் வந்து சொன்னார் இல்லையா, அதாவது பிறக்கின்ற எல்லாரும் மரணத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள், இருந்தாலும் அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த இதுல நம்ம இதை சாதிச்சிருவோம் அதை சாதிச்சிருவோம்னு அவங்க ரொம்ப தீவிரமா இருக்கிறத பார்த்தா ரொம்பவும் ஆச்சரியமா இருக்குன்னு சொல்லிட்டு. சோ அந்த ஆன்சர் நம்ம எல்லாருக்குமே பொருந்தும். சோ நம்ம வந்து என்னுடைய கஷ்டத்திற்கோ இல்ல நல்ல இன்பம் துன்பம் ரெண்டுத்திற்குமே யாரு காரணம்? நானே தான் காரணம். சோ அந்த ஞானம் வந்து நமக்கு வேணும். சோ உயிர்வாழியே பல்வேறு இன்ப துன்பங்களுக்கு உயிர்வாழியே காரணமாக கூறப்படுகின்றான். நம்ம சொல்லிக்கலாம் அது வந்து இந்த இயற்கை தான் இப்படி மாற்றுச்சுன்னு, அப்படிலாம் கிடையாது. நம்ம போன ஜென்ம இது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜென்மத்துல நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். 23வது ஸ்லோகம் மாதாஜி. வால்யூம் கம்மி பண்ணுப்பா. 23. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. உபத்ரஷ்டானுமந்தச பர்தா போக்தா மகேஸ்வரக பரமாத்மேதி சாப் யுக்தோ தேகே அஸ்மின் புருஷக பரக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இருப்பினும் இவ்வுடலில் மற்றொருவரும் இருக்கின்றார். நம்ம பாக்குறோம் இல்லையா, இங்க போட்டோல பாக்குறோம் பாருங்க. ஷிரோதக சாயி விஷ்ணு, காரண சாயி விஷ்ணு, கர்ப்போதக சாயி விஷ்ணு, ஷிரோதக சாயி விஷ்ணு. சோ ஷிரோதக சாயி விஷ்ணு நம்ம எல்லாருக்குள்ளேயும் பரமாத்மாவாக இருக்கின்றார். அவர் தெய்வீக அனுபவிப்பாளர், அவரே இறைவன், பரம உரிமையாளர், மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குபவரும் பரமாத்மா என்று அறியப்படுபவரும் அவரே. அதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா கஷேத்ரஜன் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நம்ம நினைச்சுக்கணும் நம்ம தான் வந்து அனுபவிப்பாளர், இல்ல, நமக்கு உள்ளார இருக்கக்கூடிய பரமாத்மா. சில சமயம் நம்ம சொல்லுவோம் இல்லையா, நம்ம ஒரு செயல் செய்யும் போது அது தப்புன்னு நமக்கே தோணும். நம்ம எல்லாம் சொல்லுவாங்க மனசாட்சி இருக்கான்னு சொல்லிட்டு, அந்த மனசாட்சி வேற யாரும் இல்லையே நம்முடைய பரமாத்மா அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். 24வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. யா ஏவம் வேத்தி புருஷம் பிரகிருதிம் சகுகுணை சக சர்வதா வர்த்தமானோ அவி அசபூயோ அபிஜாயதே. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஜட இயற்கை உயிர் வாழி குணங்களுடனான இவற்றின் உறவு பற்றிய தத்துவத்தை
புரிந்து கொள்பவன் நிச்சயமாக முக்தி அடைகின்றான். இந்த மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டு, இந்த ஜட இயற்கை மற்றும் அதுல இருக்கக்கூடிய உயிர்வாழி அவங்களுடைய குணங்கள் அதை புரிந்து கொள்பவன் பாத்தீங்கன்னா முக்தி அடைகின்றான் அப்படின்றத பார்க்கலாம். அவனது தற்போதைய நிலை எவ்வாறு இருந்தாலும் சரி, அவன் மீண்டும் இங்கே பிறவி எடுக்க போவதில்லை. முக்தியிலும் நிறைய நிலைகள் இருக்கின்றது. எப்போ நம்ம ஏற்கனவே அத்தியாயத்திலையும் பார்த்திருக்கோம், இந்த ஜட குணத்தோட இந்த ஜட உலகுல இருப்பதை வச்சு சந்தோஷமாக வாழக்கூடிய ஒருத்தன் புலன்களை கட்டுப்படுத்தி அவன் இந்த பிறவிலேயே முக்தி அடைகின்றான் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இங்க பாத்தீங்கன்னா நான் ஒரு ஆத்மா, இங்க தற்காலிகமாக நான் வந்திருக்கின்றேன். என்னுடைய கர்ம பலன்கள் முடிந்தவுடனே நல்ல விஷயங்களை செய்து பகவானிடத்தில் பக்தி செய்து போய் என்னுடைய த எட்டர்னல் அபோர்டு கௌலோக கிருந்தாவனத்துக்கு போகணுன்ற ஞானத்தை வளர்த்து கொள்ளும்போது பாத்தீங்கன்னா அதே சிறந்த முக்தி. அதற்கப்புறம் நம்ம பிறப்பு என்பது எடுப்பதே இல்லை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். 25வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ध्यानेनात्मनि पश्यन्ति केचित् आत्मानम् आत्मना अन्ये साङ्ख्येन योगेन கர்ம யோகேன சாபரே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தங்களுக்குள் இருக்கும் பரமாத்மாவினை சிலர் தியானத்தினாலும் சிலர் ஞானத்தை வளர்ப்பதாலும் வேறு சிலர் பலனை எதிர்பாராது செயல்படுவதனாலும் காண்கின்றனர். தியானத்தினால் நம்ம ஞானிகள் யோகிகள் பாக்குறோம். சிலர் ஞானத்தை வளர்ப்பதனாலும் ஞானிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா அவரை பற்றி நிறைய தெரிந்து கொண்டு செய்கின்றார்கள். அவர்களுடைய செயல்களை பண்றாங்க. ஆனா பக்தர்கள் பாத்தீங்கன்னா எதையும் எதிர்பாராது அவருக்கு சேவை செய்வதன் மூலமாக பகவானை புரிந்து கொள்கின்றனர் அப்படின்றத பகவான் இங்க சொல்றார் நமக்கு. 26வது ஸ்லோகம் மாதாஜி. हरे कृष्ण माताजी. अन्ये त्वयेवम् अजानन्द श्रुत्वान् ये उपासते ते अभिसादित तरन्त्येव मृत्युं श्रुतिपरायणाः. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வேறு சிலர் ஆன்மீக ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதிலும் பிறரிடமிருந்து முழுமுதற் கடவுளை பற்றி கேட்பதன் அடிப்படையில் அவரை வழிபட தொடங்குகின்றனர். அதிகாரிகளிடமிருந்து கேட்பதற்கான தங்களது இயல்பின் காரணத்தால் அவர்களும் பிறப்பு இறப்பின் வழியினை கடந்து செல்கின்றனர். எவ்வளவு அழகா கொடுத்திருக்காரு இங்க பாருங்க. சோ எப்ப எனக்கு அந்த ஆன்மீக ஞானத்தில் அனுபவம் இல்லை அப்படின் போது மற்றவர்கள் கிட்ட இருந்து கேட்கிறேன். யார் அவங்க? நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் மூலமாக ஞானத்தை வளர்த்து கொள்ளுது. அதன் மூலமாக பகவானை பற்றி புரிந்து கொண்டு அவரோட நம்ம கனெக்ட் ஆகுது. பிறரிடமிருந்து முழுமுதற் கடவுளை பற்றி கேட்பதன் அடிப்படையில் இங்க பாத்தீங்கன்னா அந்த பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னாக்கா கபில முனிவர். கபில முனிவர் பாத்தீங்கன்னா பகவானுடைய அவதாரம். அவர் அவருடைய தாய் தேவகூதி அவங்களுக்கு பாத்தீங்கன்னா சாங்கிய யோகம் ஆத்ம ஞானத்தை அவங்க வழங்குறாங்க. தேவகூதி சொல்லுவாங்க, பகவானை பத்தின ஞானத்தை நீ எனக்கு கொடுப்ப அப்படின்னு சொல்லிட்டு உன்னுடைய தந்தை சொல்லிட்டு போயிட்டார். யாரு? கர்தம முனிவர். நம்ம பார்த்தோம் இல்லையா, ஜடபரதர். அவர் சொல்லிட்டு போயிருக்காரு, நீயும் எனக்கு அந்த ஞானத்தை கொடுப்பேன்னு வெயிட் பண்ணிட்டே இருக்கேனேப்பான்னு அவங்க கபிலதேவர் என்ன பண்றாருன்னா ஆத்ம ஞானத்தை சொல்றார். அப்ப அந்த சத்திய யுகத்துல இல்லையா, சோ அவங்க கேக்குறாங்க, நான் எப்படி பகவானை அடைய முடியும் போது அவர் சொல்லுவார், கர்மம் நம்மளுடைய உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்வதன் மூலமாக நம்ம பகவானை அடைய முடியும். அப்ப அவங்க சொல்லுவாங்க, 1000 வருடங்களாக நான் உன் தந்தைக்கு சேவை செய்திருக்கின்றேன், பகவானுக்கு நான் சேவையே செய்யலையே அப்படின்னு சொல்லி அவங்க கேட்பாங்க. அதுக்கு கபிலதேவர் என்ன சொல்லுவார் அவங்க தாய் தேவகூதி கிட்ட, உன்னுடைய அந்த சேவைகள் செய்து இல்லையா 1000 வருடங்களாக, அதை அப்படியே பகவானுக்கு அர்ப்பணம் செய்து விடு. அப்போ நீ நமக்கு சொல்லியிருக்காரு இல்லையா பகவான், நீ ஒண்ணு என்ன பத்தியே கம்ப்ளீட்டா முழுமையான அனன்ய பக்தி பண்ணு, முடியலையா நிஷ்காம பக்தி பண்ணு, முடியலையா நீ செய்த அந்த அந்த பலனையாச்சும் எனக்கு அர்ப்பணம் பண்ணு அப்படின்னு சொன்னார் இல்லையா. அது போல இங்க கபிலதேவர் சொல்றாரு, அந்த 1000 வருடங்கள் உன் தந்தைக்கு மட்டுமே சேவையாற்றுள்ளேன், பகவானை பத்தி எனக்கு ஒரு ஞானமும் கிடையாது. நீ இப்ப சொல்ற, இப்ப நான் என்ன பண்ணட்டும், எனக்கு அந்த பிறப்பு இறப்புல இருந்து முக்தி கிடைக்குமான்னு கேக்குறாங்க. அப்ப அந்த 1000 வருடங்களாக நீ செய்த சேவையை பலனை பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணணும். அப்ப அவங்க கேட்பாங்க, இப்ப பகவானை நான் எங்க போய் பாக்குறது, அவருக்கு எப்படி நான் அர்ப்பணம் பண்றதுன்னு ஒண்ணு அவங்க சொல்லுவாங்க, தண்ணி கொடுத்து நீர் கொடுத்து இதோ முன்னாடியே இருக்கேன், எனக்கே அர்ப்பணம் பண்ணுமான்னு சொல்லுவாங்க. சோ பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு புனிதமான இவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா தேவகூதி.
கர்தம முனிவர் வந்து அப்படியே வந்து பிரார்த்தனை பண்ணிட்டே தியானம் பண்ணிட்டே இருப்பாராம். இவங்க அப்படியே அவருடைய ஆணைக்காக வெயிட் பண்ணிட்டே இருப்பாங்களாம். அவர் எப்ப சாப்பிட வருவாரோ, எப்ப அவரு சில சமயம் நிறைய மாதங்கள் கழித்து கண் விழிப்பார். அப்ப முழிச்சுட்டு இருப்பாங்க. சோ அந்த மாதிரி அவங்க ரொம்ப சிறந்த சேவை பண்ணிருக்காங்க. சோ அந்த இதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, மனைவியாகப்பட்டவள் கணவனுக்கு தேவையான சேவையை பண்றதே வந்து பாத்தீங்கன்னா முக்திக்கான வழி அப்படின்றத வந்து கபிலதேவர் சொல்றார். ஏன்னா பெண்களுக்கு வந்து அதுதான் வந்து விதிக்கப்பட்ட கடமை. இதெல்லாம் அப்ப சொன்னது இப்ப நம்ம சொல்ல முடியுமா அந்த கலியுகத்துலன்னு தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து குவாலிட்டிஸ் வந்து நம்மளுடைய கணவருக்கும் இருக்கணும் இல்லையா? சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா கர்தம முனிவர் வந்து பகவான் கிட்டே நேரடியா பேசி அவர் வந்து 1000 வருடங்கள் வந்து தவம் செய்து தேவகூத்திய வந்து பகவான் வந்து கொடுத்தார் அப்படின்றத பார்க்கலாம். அப்பதான் வந்து பகவான் சொல்றார், நீ கேட்ட ஒரு வரத்தையும் கேட்காத ஒரு வரத்தையும் கொடுக்கின்றேன். கேட்ட வரமான உனக்கு தகுந்த பெண் தேவகூத்தி, அவளுக்கு வந்து உனக்கு மனம் முடிக்கப்படும். அதுக்கப்புறம் கேட்காத ஒன்று என்ன அப்படின்னாக்கா, உங்கள் இருவருக்கும் நானே வந்து மகனாக வந்து பிறந்து சாங்கிய யோகத்தை வந்து உங்களுக்கு வந்து எல்லாருக்கும் வந்து கொடுப்பேன் அப்படின்றத சொன்னார். அதுக்காகவே வந்து பகவான் பாத்தீங்கன்னா கபிலதேவருடைய அவதாரம் எடுத்தார் அப்படின்றத பார்க்கலாம். சோ எப்ப நமக்கு வந்து அந்த ஞானம் இல்லையோ அப்ப நம்ம வந்து மற்ற அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரிகளிடமிருந்து அந்த ஞானத்தை வளர்த்து கொள்ளலாம். சோ இதன் மூலமாக நமக்கு வந்து இங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அவ்வளவுதான், அதோட முக்தி கிடைச்சிச்சு தேவகூத்திக்கு அங்க அப்படின்னு பாத்துடலாம். 27வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. 27. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। यावत् संजायते किंचित् सत्त्वं स्थावर जंगमं क्षेत्र क्षेत्रज्ञ संयोगात् तद्विद्धि परदर्शभः परदर्शभ। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। सो பரதர்களின் தலைவனே, அசைவன அசையாதவை என எதையெல்லாம் நீ காண்கின்றாயோ அவையெல்லாம் செயல்களின் களமும் களத்தை அறிபவனும் இணைந்த கலவையே. உண்மைதான் இல்லைங்களா? சோ நம்ம செய்யக்கூடிய அந்த செயல் எது அப்படின்னு வந்து எதை யூஸ் பண்ணி நம்ம பண்றோம்? இந்த உடலை யூஸ் பண்ணி பண்றோம். யாரு பண்றோம்? அதுக்குள்ளார இருக்கவங்க. சோ நம்ம என்ன பாக்குறோமோ, அசைறது அசையாறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த கஷேத்திரம் கஷேத்திரஜன், களமும் களத்தை அறிபவனும் இணைந்த கலவை. பரதர்களின் தலைவனே, அசைவன அசையாதவை என எதையெல்லாம் நீ காண்கின்றாயோ அவையெல்லாம் திருப்பி அதே இதுதான் வந்து சோ செயல்களின் காலமும் களத்தை அறிபவனும் இணைந்த கலவையே என்று இங்க பகவான் சொல்றார். 28வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. சீக்கிரம் வாசிச்சிருங்க. ஹரே கிருஷ்ணா. சமம் சர்வேஷு பூதேஷு திஷ்டம் பரமேஸ்வரம் பினஸ் யத் ஸ்வ அபிநஷ்யந்தம் ய பஷ்யதி ச பஷ்யதி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லா உடல்களிலும் ஜீவாத்மாவுடன் இணைந்து பரமாத்மாவை காண்பவனும், அழியக்கூடிய உடலினில் இருக்கும் ஆத்மாவும் பரமாத்மாவும் அழிவடைவதில்லை என்பதை புரிந்து கொள்பவனுமே உண்மையில் காண்பவன் ஆவான். அந்த ஞானம் கொடுப்பவன் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாருக்குள்ளயும் வந்து பகவானும் ஆத்மா பரமாத்மா இருக்கு. சோ அவங்க வந்து எப்பவுமே வந்து எட்டர்னல், நித்தியமானவர்கள் அப்படின்றத புரிந்து கொள்பவன் தான் வந்து பாத்தீங்கன்னா உண்மையான அந்த கஷேத்ரஜன், அந்த உடலை அறிந்து கொள்பவன் அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம். 29வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. வாசிங்க மாதாஜி பிரபுஜி ப்ளீஸ். समं पश्यन् हि सर्वत्र समवस्थितम् ईश्वरं न हि नस्त्यात्मनात्मानं ततो याति परां गतिम्. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பரமாத்மா எல்லா இடங்களிலும் எல்லா உயிர்வாழிகளிலும் சமமாக வீற்றிருப்பதை காண்பவன் தனது மனதால் தன்னை இழிவுபடுத்திக் கொள்வதில்லை. இவ்வாறு அவன் தெய்வீக இலக்கை அணுகுகின்றான். எப்படி அப்படின்னாக்கா, அந்த எல்லா விலங்குகள், மனிதர்கள், நாயை தின்பவன், பரம உயர்ந்த அதிகாரி, ஞானி எல்லாருக்குள்ளயும் வந்து பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் இருக்கின்றார் அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா அது வந்து அதை அறிந்து கொள்வதே வந்து பாத்தீங்கன்னா தெய்வீக இலக்கு அப்படின்றத வந்து பாக்கலாம். நான் எடுத்துக்கிறேன். 30வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। प्रकृति एव च कर्माणि
क्रियमाणानि सर्वशः य पश्यति तदात्मानम् अकर्तारं स पश्यति। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. எவனொருவன் ஜட இயற்கையினால் படைக்கப்பட்ட உள்ளே எல்லா செயல்களையும் செய்கின்றது என்பதையும் ஆத்மா எதையும் செய்வதில்லை என்பதையும் காண்கின்றானோ அவனே உண்மையில் காண்கின்றான். மீன்ஸ் நம்மளுடைய இந்த எல்லாவற்றிற்கும் வந்து பாத்தீங்கன்னா ஆத்மாவை இந்த செயல்களை செய்கின்றது, அந்த ஞானத்தை வளர்த்து கொள்ள வேண்டும்ன்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம். 33வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. 33. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण। यदा सर्वगदं संक्ष्यात् आकाशं नोपलिप्यते सर्वत्रावस्थितो देहे तदात्मानोपलिप्यते। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. எங்கும் நிறைந்திருந்தாலும் தனது நுண்ணிய இயற்கையினால் ஆகாயம் எதனுடன் கலக்காமல் இருக்கின்றதோ அது போல பிரம்மனின் பார்வையில் நிலை பெற்றுள்ள ஆத்மா உடலில் அமைந்திருந்தாலும் உடலுடன் கலப்பதில்லை. நம்ம வந்து எப்படி ஒரு கிளாஸ் ஆஃப் வாட்டர்ல நம்ம சால்ட் வச்சோம்னா சால்ட் அப்படியே ஃபுல்லா மறைஞ்சு போயிடும், அதை நம்ம வந்து இது பண்ண முடியாது. ஆனா நம்ம அதை டேஸ்ட் பண்ணும்போது அந்த டேஸ்ட் நமக்கு கிடைக்கும் இல்லையா? அது போல பகவான் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆத்மா வந்து உடலுக்குள்ள வந்து இருந்தாலும் அதன் மூலமாகவே வந்து பாத்தீங்கன்னா இந்த உடல் வந்து நடமாட்டத்தில் இருக்கின்றது. இல்லைன்னா இது வந்து ஒரு ஜடமாக மாறிவிடும். அதனால அதே மாதிரி நம்ம எங்க பார்த்தாலும் நமக்கு வந்து அந்த ஆகாயம், அந்த காற்று இருக்கிற மாதிரி தோணும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா அது கலக்காமல் தனித்து இருக்கும். அது போல பகவானுடைய அருளால இந்த ஆத்மா பரமாத்மா இரண்டும் வந்து பாத்தீங்கன்னா தனித்து இந்த உடலோட கலக்கிறது இல்லை அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 34வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. 34. हरे कृष्ण माताजी। यथा प्रकृत्येह कृतशनं लोहम् इमं रवि क्षेत्रं क्षेत्र तथा कृतस्थनं प्रकाशयति भारत। ஹரே கிருஷ்ண மாதாஜி. பரதனின் மைந்தனே, ஒரே ஒரு சூரியன் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் பிரகாசமாக்குவதை போல உடலினுள் இருக்கும் ஆத்மா தனது உணர்வினால் உடல் முழுவதையும் பிரகாசப்படுத்துகின்றது. உண்மைதான் இல்லையா? இந்த ஆத்மா இந்த உடலை விட்டு போயிடுத்துனா நம்மளால இருக்க முடியுமா? அவ்வளவுதான், அது டெட் பாடி ஆயிடும் இல்லையா? சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த எப்படி வந்து சூரியன் என்னமோ ஒன்னே ஒண்ணுதான், ஆனா எல்லா இடத்துக்கும் வந்து அதோடைய ஒளி பரவுவது போல நம்மளுடைய ஆத்மா வந்து தனித்து இருக்கக்கூடியது இந்த உடல்ல. சோ இந்த ஞானத்தை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 35வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. क्षेत्रज्ञात् एवं अन्तरं ज्ञान सशेष भूत प्रकृति मोक्षं च ये विदुर्यान्ति एवरम्. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. உடலுக்கும் உடலின் உரிமையாளனுக்கும் இடையிலான இந்த வேறுபாட்டை ஞான கண்களை கொண்டு அறிந்து ஜட இயற்கையின் பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான வழிமுறையையும் புரிந்து கொண்டவர்கள் பரம இலக்கினை அடைகின்றனர். சோ இந்த ஞானம் நமக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னாக்கா பக்தி யோகம் செய்வதன் மூலமாக எளிதில் நம்ம வந்து இதை அறிந்து கொள்ள முடியும். சோ இந்த உடல் வேறு, உடலுக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்மா வேறு அப்படின்றதை புரிந்து கொண்டு நம்ம வந்து இந்த ஜட இயற்கையின் பந்தத்திலிருந்து விடுபட முயற்சி செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். இது கடைசி ஸ்லோகம். பிரபுஜி வாசிக்கிறீங்களா? ஸ்கிரீன்ல இருக்கிறது வாசிங்க. புஷ்டி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓம் தத் சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்து பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. क्षेत्रज्ञ योग नाम त्रयोदशे हरि ओम. हरे कृष्ण. त्रयोदश अध्याय. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. சோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன் வந்து 6 கேள்விகள் கேட்கின்றார். இந்த களத்தை அறிபவன், நம்மளுடைய ஞானம் என்ன, எப்படி வந்து யாரை வந்து அறியப்படும் பொருள் எப்படி அடைவது அப்படின்றது. சோ அதை வந்து பாத்தீங்கன்னா பகவான் எனக்கு நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க அப்படின்றத பார்க்கலாம். பிரகிருதி அண்ட் புருஷா, அது வந்து பிரகிருதி வந்து இந்த இயற்கை, அதை அனுபவிப்பாளவன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நினைச்சுக்கிறோம் இந்த ஆத்மாட்டு, பட் ரிஷிகேஷரான பகவான் முழுமுதற் கடவுள் அவரேதான் வந்து அனுபவிக்கின்றார் அப்படின்றத பார்க்கலாம். இந்த உடலையும் உடலுக்குள்ளார இருக்கக்கூடிய ஆத்மாவையும் ஞானத்தின் கண்கள் கொண்டு நம்ம அறிந்து கொள்ளும் போது பாத்தீங்கன்னா நம்ம கர்ம பந்தத்திலிருந்து விடுபடுகின்றோம் அப்படின்றத பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துப்ய ஏவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமாச்சாரிய ஸ்ரீல ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய்.
जगत गुरु श्रील प्रभुपाद की जय। निताय गौर हरि बोल। हरे हरे कृष्ण हरे कृष्ण।